Hi friends, welcome to JMA Food. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பச்சை அவரை கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 5 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 வெங்காயம் அரைச்ச வெங்காயத்தை இதில் வந்து இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அதே மாதிரி 2 தக்காளியை அரைச்சி இதோடய நம்ம சேர்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. அதில் 2 கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான இது செமி ஃப்ரை தான், குழம்பு கிடையாது. ஸோ இதுக்கு தேவையான மஞ்சள்தூள் கொஞ்சம் சேர்க்குறோம். முச்சக்கொட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட சப்பாத்தி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு சேர்த்துறதுல 2 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன்னா நான் சொல்கிறது ஒரு குட்டி ஸ்பூனில், அதனால் வந்து இது 1/2 ஸ்பூன் சோம்பு தான் வரும். நீங்கள் உடனே அது வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துறேன்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப குட்டி ஸ்பூன் அது. இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது பாருங்கள், ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதில் ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நம்ம நல்லா வதக்க போகிறோங்க. ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வதக்கினோம்னா அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமா நம்ம 2 தக்காளியை அடித்து அதையும் இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, சோம்பு, மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் 2 தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். இதையும் நம்ம நல்லா வதக்குறோம். கொஞ்சம் நேரம் இதுவும் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். பாருங்கள், நம்ம இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, அப்புறம் சோம்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடி சேர்த்து போகிறோம். இதுக்கு வந்து நான் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். பாருங்கள், 2 நான் கலந்து வச்சிட்டேன். ஸோ இப்போ இதில் சேர்த்துறேன். சேர்த்து இதையும் ஒரு வதக்கிட்டு அப்புறமா இதுக்கான தேவையான காய்கள் சேர்த்து போகிறோம். காய் என்ன போட போகிறோன்னா இன்றைக்கி உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் தான் சேர்த்த போகிறேன். ஸோ பச்சை அவரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தனால நான் வந்து முன்னாடியே வந்து ஒரு 3 விசில் விட்டுட்டேன். அதனால் இது கொஞ்சம் வெந்துட்டு தான் ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வேகிற டைமில் இதுவும் நல்லா வெந்து மசிஞ்சிடும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் வந்து இதில் காய் சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாமே சின்ன சைஸாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பொடிசாக, அப்போ தான் வந்து வேகும் போது உங்களுக்கு பச்சை அவரையோட சரியாக இருக்கும். கத்திரிக்காயும் அது மாதிரி தான் சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஸோ இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸோ இதை மசாலாவில் போட்டு நல்லா ஒரு 2 திருப்பி திருப்பலாம். கொஞ்சமாக இதில் முதல்ல தண்ணி சேர்த்து வேக விடுவோம். அதுக்கப்புறம் பச்சை அவரை நான் ஏற்கனவே கொஞ்சம் வேக வச்சிட்டனால ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம சேர்த்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் நல்லா மசாலாவில் பரட்டி அது கூட கொஞ்சம் இந்த பச்சை அவரை வேக வச்ச தண்ணியவே விட்டுருக்கேன். இதில் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பச்சை அவரையும் இதில் சேர்த்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போது நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம வேக வச்சு பச்சை அவரையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த மசாலாவில் ஒரு கொதிக்கட்டும். இதில் இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்த போகிறது ஒரு 1/4 மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதோட சின்ன நெல்லிக்காய்க்கும் சின்னதாக புளி ஒரு துண்டு சேர்த்து அதை வந்து கொஞ்சம் பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இது 2 நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுதாங்க, அதோட இது அப்படியே திக்காய் வந்ததும் இறக்கிற போகிறோம். அருமையான முச்சக்கொட்டை மசாலா ரெடி.
வாங்க பார்க்கலாம். இப்போது இதில் ஒரு 1/4 மூடி தேங்காய் ஊற்றுறேங்க. அதோட கொஞ்சம் புளி தண்ணி. இது வந்து ஒன்லி ஃபார் டேஸ்ட். புளிப்பு சுவைக்காக அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் வரும் இதில். அதுக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்து சுருண்டு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. பச்சை அவரை தொக்கு இல்லை பெரட்டல் என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். ரெடிங்க. வேகட்டும், காட்டுறேன். இப்போ நம்ம கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காகிடுச்சுன்னு. இதை அப்படியே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லா திக்காகிடும். ஸோ பச்சை அவரை மசாலா ரெடி. இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அருமையான மொச்சக்கொட்டை பெரட்டல் ரெடியாக இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.